हरे कृष्णा। हरे कृष्ण माताजी, नमस्कार। नमस्कार। जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव बिहारी, जय गोपी जनवल्लभा गिरिवरधारी, गोपी जन वल्लभा गिरिवरधारी, जय गोपी जनवल्लभा गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, यशोदनन्दन व्रजनरञ्जन, यशोदनन्दन ब्रजजनरञ्जन, यशोदनन्दन व्रजनरञ्जन, यशोदनन्दन ब्रजजनरञ्जन, यमुनतीरावनचारी, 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 जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे, हरे कृष्णा எல்லாருக்கும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ओम नमो भगवते वासुदेवाय, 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 नारायणं नमस्कृत्यां नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्, ततो जयमुदीरयेत्, नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु भद्रेषु
नित्यं भागवत सेवयाम् नित्यं भागवतसेवया भगवत्य उत्तम श्लोके भगवत्योत्तमश्लोके भक्तेर्भवते नैस्तिके भक्तिर्भवति नैस्तिकी Reading from Bhagavatam நாம அஞ்சாவது நாலாவது சொல்லிட்டேனா? சொல்லிட்டீங்க. அதான் சொல்லியாச்சு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எனக்கு சொன்ன மாதிரியே ஞாபகம் இல்லை. 4 சொல்லியாச்சு, 5வது தான். 3, 4 நேத்து படிச்சுட்டோம் மாதாஜி, சொல்லிட்டீங்க. Okay. இப்ப 5 நடத்தணும். Thank you all your support. Okay. ससावितत्हूहा पितृसन्निधाव एवा स्त्रीसीनम् इव स्म करोति सत्मांसि अद्याभिष्ययन् सहव्या हृदिभिः सप्रणव शिरस्त्रिपदीं सावित्रीं कृष्ण वासन्दिकान् माशानदीयानम् अभि अश्वमेध रूपं ग्रहायाम् आस. Yes. प्रेम माताजी वासी. साबी उद उहु उद्ह बित्रु सन्निधौ एका एवास स्त्रीनाम् इव स्म करोति सदांसि अद्याभिषयन् सह व्याहृदिभिः स्मरणव शिरस्त्रिपदीं सावित्रीं क्रैष्म वासिन्कान् मासान् अधीयमानम् अभि असमवेद रूपं ग्रहायाम् आस. ச அவர் ஜடபரதர் ச மேலும் அபி உண்மையில் தத் உக அவர் தந்தையினால் உபதேசிக்கப்பட்டது பித்ரு சந்நிதௌ சந்தையின் முன்னிலையில் ஏவ கூட அசத்ரீசீனம் இவ தெனையும் புரிந்து கொள்ள முடியாதவரை போன்று ஸ்ம கருதி வழக்கமாக செய்வதற்கு சந்தாம்சி அதாமயாபிஷயன் சரவண மாதம் தொடங்கி அல்லது சாதுர்மாசிய கால கட்டத்தில் வேத மந்திரங்களை அவருக்கு உபதேசிக்கும் விருப்பத்துடன் அத்துடன் சியாகிருதிபிகி தேவலோகங்களின் நாமங்களை பூவ ஸ்வ உச்சரித்தல் ச பிரணவ சர ஓம்காரத்தின் தலைமையில் த்ரீபதிம் 3 அடிகள் சாவித்ரீம் காயத்ரி மந்திரம் கிரைஷ்ம வசந்திகான் சைத்திர மாதம் அதாவது மே 15 தொடங்கி 4 மாதங்களுக்கு மாசான் மாதங்கள் அதியானாம் அபி முற்றிலும் கற்றிரிந்தும் அசமவேத ரூபம் அரைக்குறை வடிவத்தில் கிரகாயாம் ஆச அவரை அவர் கற்கச் செய்தார். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீல பிரபுபாதா ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். அவரது தந்தை அவருக்கு வேத மந்திரத்தில் போதிய பயிற்சி அளித்திருந்த போதிலும் மானிட பரதர் தன் தந்தையின் முன்பு ஒரு மூடனை போன்றே நடந்து கொண்டார். அப்படி செய்தால்தானே மானிட பரதர் உபதேசத்திற்கு பயனற்றவர் என்று கருதி அவர் தந்தை அவருக்கு மேலும் உபதேசத்தை நிறுத்துவார். அவர் எதிலும் நேருக்கு மாறாகவே நடந்து கொள்வார். மலம் கழித்துவிட்டு கால் கழுவ வேண்டுமென்றால் அவர் முதலிலேயே கால் கழுவுவார். இருப்பினும் அவர் தந்தை அவருக்கு வசந்த காலத்திலும் கோடை காலத்திலும் வேதங்களை உபதேசிக்க விரும்பினார். அவருக்கு ஓம்காரத்துடன் கூடிய காயத்ரி மந்திரம் மற்றும்
வியாகிருதியனை கற்றுக் கொடுக்க முயன்றார். ஆனால் 4 மாதங்கள் கடந்த பிறகும் கூட அவர் தந்தையால் தன் முயற்சியில் வெற்றி பெற முடியவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. thank you. एवं स्वधनुज अनुरागवेशिद सिद्धः सौशात्ययन व्रतनियम कुर्वत् अनव शुश्रूषारुषनादि औभगुरान कर्माणि अनवियुक्तानि अभि समनुष्ठेन भाव्यम् इति असत् आग्रह पुत्रम् अनुशाश्वयं तावत् अनधिगत मनोरथः कालेन प्रमत्तेन स्वयं ग्रह एव प्रमत्त उपसां हृद्यः. எஸ், யார் வாசிக்கிறீங்க அடுத்தது? ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. இல்லையா? புஷ்பா மாதாஜி. மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. கலாபதி நவாஸ்க மாதாஜி. ஹரே புஷ்பா கிருஷ்ணா. மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பதம் 6. ஏவம் ஸ்வதனுஜ அனுராகாவேஷித சித்தக சௌசாத்தியன விரத நியம குர்வ அனவ சூஷருஷனாதி ருஷனாதி ஔ பகுர்வாணக கர்மாணி அனபியுக்தானி அபி சமனுசிஸ்தேன பாவ்யம் இதி அசத் ஆக்ரஹ புத்திரமனுசாசி ஸ்வயம் தாவத் அனதிகத மனோரதக காலே பிரமத்தேன ஸ்வயம் கிருஹ ஏவ பிரமத்த உபசம்ஹிருதக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏவம் இவ்வாறு ஸ்வ தனது தனுஜே தனது மகன் மானுட பரதத்தில் ஆத்மனி அவர் தன்னை யாராக கருதி இருந்தாரோ அனுராக ஆவேசித சித்த தன் மைந்தன் மீது ஆழ்ந்த அன்புடைய அந்த அந்தனர் கௌர தூய்மை ஆத்தியன வேத இலக்கியத்தை கற்றல் விரத எல்லா விரதங்களையும் ஏற்றுக்கொள்ளுதல் நியம ஒழுங்குமுறை விதிகள் குரு ஆன்மீக குருவின் அனல நியம ஒழுங்குமுறை விதிகள் குரு ஆன்மீக குருவின் அனல நெருப்பின் சூச்சுருண ஆதி தொண்டு போன்றவை பகுர்வானக் பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் கர்மானி எல்லா செயல்களும் அனபி யுக்தானே அபி தன் மகனால் விடுவிக்கப்படாத போதும் சமனு சிஸ்டேன முற்றிலும் உபதேசித்து பாவ்யம் இருத்தல் வேண்டும். இது இவ்வாறு அசத் ஆக்ரச பொருந்தாத பிடிவாதம் உடையவராக புத்திரம் அவர் தனையன் அனுசாசிய உபதேசித்தல் ஸ்வயம் அவரது தாவத் இவ்வழியில் அனதிகத மனோரதக அவரது ஆசைகள் நிறைவேறாது காலேன காலத்தின் பாதிப்பினால் அப்ரமத்தேன அது மறதி இல்லாதது ஸ்வயம் அவர் தனது கிருஹே இல்லத்திற்கு ஏவ உறுதியாக பரமத்த வெறி கொண்ட பற்றுடையவர் வசம் ஹிருத இறந்தார். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மானுட பரதரின் அந்தன தந்தை தன் மகனை தனது இதயமும் ஆத்மாவாகவும் கருதினார். ஆகையினால் அவர் மகன் மீது அதிகம் பற்றுடையவராக இருந்தார். தனது மைந்தனுக்கு முறையான கல்வி அளிப்பதே நன்று என கருதினார். வெற்றி தராத முயற்சியில் அவர் ஆழ்ந்து தனது மைந்தனுக்கு பிரம்மச்சரிய நெறிகளை வேத விரதங்களை மேற்கொள்ளல் வேதங்களை கற்றல் ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடித்தல் ஆன்மீக குருவிற்கு சேவை செய்தல் நெருப்பு வேள்வியினை அர்ப்பணித்தல் போன்றவை அடங்கியது கற்பிக்க முயற்சித்தார். தன் மைந்தனுக்கு அனைத்தையும் கற்பிக்க முயன்றாலும் தனது முயற்சிகள் அனைத்திலும் அவர் தோல்வியே கண்டார். தன் மைந்தன் ஓர் கற்றறிந்த அறிஞனாக வருவான் என்று அவர் கொண்ட நம்பிக்கை பொய்த்து விட்டது. எல்லோரையும் போல் அந்த அந்தணரும் தன் குடும்பத்தின் மீது அதிக பாசமுடையவராக இருந்தார். ஒரு நாள் தான் இறந்து போவோம் என்பதை அவர் எண்ணவில்லை.
ஆனால் மரணமோ மறக்கும் தன்மை உடையதல்ல. சரியான நேரத்தில் மரணம் அவரை அள்ளி கொண்டு போயிற்று. பொருளுரை: எதிர்காலத்தில் மரணம் தம்மை எடுத்துக்கொண்டு போய்விடும் என்பதை மறந்திருப்பவர்களே இல்வாழ்க்கையில் அதிக பற்றுடையவராக இருக்கின்றனர். இப்பற்றினால் மனிதர்களுக்குரிய கடமைகளை முடிக்கும் திறனற்றவர்களாக ஆகிவிடுகின்றனர். மனித வாழ்வின் கடமை என்பது அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதாகும். ஆனால் மக்கள் குடும்ப செயல்கள் மற்றும் கடமைகளில் பற்றுடையோர் மரணத்தை மறந்திருந்தாலும் மரணம் அவர்களை மறப்பது இல்லை. திடீரென்று அவர்கள் அமைதியான குடும்ப வாழ்க்கை என்னும் நிலையிலிருந்து தூக்கி எறியப்படுகின்றனர். ஒருவன் தான் இறக்க நேரிடும் என்பதை மறக்கலாம், ஆனால் மரணம் அவனை மறப்பது இல்லை. மரணம் எப்போதும் சரியான தருணத்திலேயே வருகிறது. மானுட பரதரின் அந்தன தந்தை தன் மைந்தனுக்கு பிரம்மச்சரியத்தை பற்றி கற்றுக் கொடுக்க விரும்பினார். ஆனால் வேத முன்னேற்ற முறையினை மேற்கொள்வதற்கு தன் மைந்தனின் விருப்பமின்மை காரணமாக அவர் முயற்சி தோற்று போனது. ஸ்வரணம் கீர்த்தனம் விஷ்ணு என்னும் பக்தி தொண்டு முறையினால் மானுட பரதர் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதிலேயே கருத்துடையவராக இருந்தார். அவர் தனது தந்தையின் வேத உபதேசங்களை பற்றி கவலைப்படவில்லை. ஒருவன் முற்றிலும் பகவானின் பக்தி தொண்டின் ஆர்வமுடையவனாக இருக்கும் பொழுது அவன் வேதங்கள் கூறும் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்ற வேண்டிய தேவையில்லை. உண்மையில் ஒரு சாதாரண மனிதனுக்கு வேத நெறிகள் இன்றியமையாதவை. யாரும் அவற்றை தவிர்க்க முடியாது. ஆனால் ஒருவன் பக்தி தொண்டின் நிறைவினை எய்தும் பொழுது வேத நெறியை பின்பற்றுவது அத்தனை முக்கியமல்ல. பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனை வேத நெறிகளுக்கும் மேல் உள்ள உன்னத நிலையினை, அதாவது நிஸ்திரைகுண்ய நிலைக்கு உயரும்படி அறிவுறுத்துகிறார். திரைகுண்ய விஷயா வேதா நித்திரகுண்யோ அபார்ஜுன நிர்த்வந்தோ நித்திய சத்வம் ஸ்தோ நிர்யோக சேம ஆத்மவான். மானிட இயற்கையின் முக்குணம் பற்றியே வேதங்கள் அனைத்தும் விளக்கிய போதும் ஓ அர்ஜுனா, அவற்றை கடப்பாய். இருமைகளற்ற இன்ப துன்ப கவலைகள் அற்று தன்னில் நிலைப்பாய். பகவத்கீதை 2:45. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. ससामि तद्ऊहा पितृसन्नितौ एवासत्रीशनम् इव स्म करोति सत्मांसि अद्यापि शयन् सह व्याहृदिभिः सप्रणव शिरस्त्रिपदीं सावित्रीं क्रैष्म वासन्तिकान् माशानदीयानम अभि अश्वमेधरूपं गृहायाम् आस. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. Okay.
இந்த மொழிபெயர்ப்புல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அதாவது இந்த வர்ணாசிரமம் என்பது யாருக்கு முக்கியமானது இல்லையா? அதாவது சாதன பக்தியில வெறும் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வர்ணாசிரமம் என்பது மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் அதை பயிற்சி நாமெல்லாம் இப்போ வர்ணாசிரமம் என்ற சொல்லக்கூடிய நம்ம அதாவது பக்தி பாதையில கனிஷ்ட அதிகாரிலேருந்து நம்ம மத்தியமாக்கு போகிறதுக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இதை செய்துட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ அந்த சாதன பக்தி, அதுவும் வைதி சாதன பக்தி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறது இல்லையா. இன்னும் ராகனுக பக்தி வரல நமக்கு. ஏன்னா ராகனுக பக்தி வந்தா நம்ம கிட்ட அந்த 8 சிம்டம்ஸ்ல ஏதோ ஒன்று நம்ம கிட்ட குடிக்கொள்ளும் இல்லையா. மெய்சில் இருக்கிறது இல்லையா, கண்ணில் தாரதாரியா தண்ணி வர்றது, உடம்பு இதாகிறது, இதெல்லாமே மயிர்கூச்சம் ஆகிறது, இதெல்லாம் சிம்டம்ஸா கண்டிப்பா தெரியும். ஓகே. ஸோ அதாவது பகவானுடைய நாமத்தை எடுத்தாலே வரணும், பகவானை பத்தி எடுத்தாலே வரணும். அதுதான் அந்த ராகனுக பக்தியினுடைய சிம்டம்ஸ். அதாவது எக்ஸாக்ட்லி அதே சிம்டம்ஸ் சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் இந்த வைத்திய சாதன பக்தியில நமக்கு இந்த அறிகுறிகள் எதுவுமே இருக்காது. ஆனா அட்லீஸ்ட் இந்த ஒரு அறிகுறிகள் வரும்பொழுது, எஸ்பெஷலி கண்ணில் ஆரையா தன்னையும் அறியாமல் வரக்கூடியது. ஓகே, அப்படிப்பட்ட ஒரு இது இறைவனுடைய நாமத்தை சொல்லும் பொழுதே வரக்கூடியது. அப்படிப்பட்ட பாவம் இருக்கிறவங்களுக்கு அதாவது ராகனுக பக்தியினுடைய டேஸ்ட். ஆனா அதை அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க. இட் வில் நாட் பி ஷோன் அவுட் சைட். ஓகே, அந்த அதாவது பக்தியில மேலும் மேலும் முன்னேற்ற பாதைக்கு போறவங்க என்றைக்குமே தங்களுடைய பாவத்தை வெளிப்படுத்த மாட்டாங்க. இதை நம்ம நேரா நம்ம புரிஞ்சுக்கணும். த பர்சன் ஹூ இஸ், ஏன்னா தட் இஸ் த கான்ஃபிடென்ஷியாலிட்டி. ஒருத்தருடைய பாவத்தை வெளியில யாரும் சொன்னாங்கன்னா அடுத்து மீண்டும் அந்த பாவம் நிலை கொள்ளாது. திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆக்சுவலி. ஏன்னா இட் வில் பிகம் டைல்யூட்டட். ஓகே. ரெண்டாவது அந்த ஆத்மா உணரக்கூடியது, அது முழுமையாக நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ண கூட முடியாது இல்லையா. அதனால வெளிப்புற தோற்றத்துல கண்ணில் வரக்கூடியது யாருக்கும் தெரியாமல் அவங்க அதை இது பண்ணிக்குவாங்களே தவிர, அடுத்தவங்க முன்னாடி காட்டுறது இந்த அந்த பாவத்தை உணரக்கூடியவங்க அதை மறைக்கத்தான் பார்ப்பாங்க. ஸோ தட்ஸ் ஹவ் இட் இஸ். ஓகே. ஸோ அந்த மாதிரி அந்த பாவத்தை நம்ம பகவானுடைய ஒவ்வொரு எழுத்துலையுமே நம்ம இப்போ அவரது தந்தை அவருக்கு வேத மந்திரத்தில் இப்போ இந்த ரிலேட்டடா வரக்கூடிய எல்லாமே நம்ம வாசிச்சுட்டே இருந்த பொழுது பகவானுடைய புகழ் ஆரங்கள் வரும்பொழுது அவ்வளவு நம்மளை ஈர்க்கும் இல்லையா. இப்போ கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபாகுமாராய கோவிந்தாய நமோ நமः. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபாகுமாராய கோவிந்தாய நமோ நமः இல்லையா. ஸோ இப்படி நம்ம பாடும் பொழுதே நம்ம கண்ணில், அதாவது கிருஷ்ணா அப்படின்னாலே நம்ம மனசுல இம்மீடியட்லா அந்த தாக்கம் என்பது இருந்து அந்த நாமத்திற்கு நாம் ஆட்கொள்ளப்பட்டு இல்லையா, கண்களில் தாரதாரையா தண்ணீர் வருதுன்னா, அதாவது இறைவனுக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செயலாக இருந்தாலும், விஷயமாக இருந்தாலும், அதாவது பொருளாக இருந்தாலும் இல்லையா. ஸோ அப்படி அந்த ஒரு பாவம் என்று வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அதனோட நம்ம என்ன ஆயிருக்கோம் அப்படின்னா அந்த பாவத்தோட நம்ம அட்டாச் ஆயிட்டோம். அப்போ நம்முடைய அதாவது பக்தி பாவம் பார்த்தீங்கன்னாக்கா மேலோங்கிய நிலைக்கு போகிறது இல்லையா. ஆனா நம்ம யாரும் இன்னும் அந்த பாவத்திற்கு போன மாதிரி அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா நான் போகலை அப்படிங்கறத நான் வெளிப்படையா சொல்றேன். ஏன்னா வைதி பக்தி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நன்னாவே தெரியாது. இன்னும் அந்த அட்ராக்ஷன் ஸ்திரமாக்கப்படவில்லை. இன்னும் எவ்வளவு ஆண்டுகள் பண்ணணும்ன்றதும் நமக்கு தெரியாது இல்லையா. இறைவனுடைய கிருபை என்னவோ அதுதான் நடைபெறும். ஸோ அவரது தந்தை, ஏன்னா நாரத மகரிஷி 5 வயது சிறுவனாக இருக்கும் பொழுதே அந்த மகாபாகவதர்களுக்கு தொண்டு புரிந்து ஒரு முறை அவர்கள் அதாவது பிரசாதத்தை, அவர்கள் உண்ட பிரசாதத்தை ஸ்வீகரித்ததால மேலும் அவர்களிடத்துல தீட்சை பெற்று அவர் மனதை ஒருநிலைப்படுத்தி பக்தியில அமர்ந்த பொழுது இவ்வளவு ஸ்டேஜையுமே தாண்டி போன பிறகுதான் அவரால ஒரு வாட்டி பகவானை அதாவது பகவானுடைய கிருபை, அவருடைய ஆஸ்பரிஸ் வில் இல்லையா, பகவானுடைய விருப்பத்திற்கேற்றவாறு தான் அவர் நாரத மகரிஷி தரிசனத்தை பெற்றார். மீண்டும் எவ்வளவு முயற்சியும் செய்தும் அந்த பாவமோ பிளஸ் பகவானுடைய அனுகிரகமோ அவருக்கு
கிடைக்க பெறவில்லை. அதையுமே பகவான் வந்து எடுத்துரைச்சிட்டு போனார் இல்லையா? அதனால யாருக்குமே பகவான் தரிசனம் கொடுக்கிறதோ இல்ல பகவானுடைய நாமங்கள் செயல்கள் மற்றும் லீலைகளை எல்லாம் கேட்கும் பொழுது நம்மளை அறியாம அந்த பாவத்துல வந்து லயிக்கிறதோ அன்பு கொண்டு இருக்கிறதோ அது எல்லாமே நாம பகவானிடம் நாம கொள்ளக்கூடிய பக்தியினுடைய நிலை. ஓகே, இது ஒவ்வொருத்தருக்குமே வேறுபடும். ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இருக்க முடியாது. அதனால ஆனா அந்த பாவம் வெளிப்படும் பொழுது யாருக்குமே வெளியில கண்டிப்பா காட்ட மாட்டாங்க. இது 99%. 1% எக்ஸப்ஷன். ஓகே, ஆனா 99% வந்து இப்படித்தான் இருக்கும். ஸோ ஏன்னா அது வந்து அந்த மாதிரி வெளிப்படுத்தினா எல்லாரும் நம்ப கூட மாட்டாங்க இல்லையா? இவங்களுக்கு உண்மையிலே பக்தி இருக்கா இல்லை வேணும்ட்டே அழறாங்களா? ஏன்னா புரிந்து கொள்பவர்களுடைய பக்குவம் அவ்வளவுதான் இல்லையா? ஒரே நிலையில இருக்கிறவங்களால வந்து உண்மையிலே இவர் வந்து பக்தி பாவத்துல இருக்கார் அப்படிங்கறது வந்து 100க்கு 100 புரிஞ்சுப்பாங்க. ஓகே, ஒருத்தர் வந்து ராகானுகா பக்தியில இருக்காங்கன்னா இன்னொருத்தருடைய ராகானுகா பக்தியை வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அதே வைதி பக்தியில ஆரம்ப கட்டத்துல இருக்கிறவங்க வந்து ராகானுகா பக்தியை வந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பா வந்து புரிஞ்சுக்க முடியாது. ஓகே, ஸோ அதனால சில பேர் வந்து நம்ம ஊர்ல கூட சாமி வந்து விழுந்துருவாங்க. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ நார்மல் திங்ஸ்லேயே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த மாதிரி பக்தி பாவத்துல விழுந்தாங்களா இல்ல வந்து சும்மாவே விழுந்துட்டாங்களான்றது அந்த நபருக்கும் இறைவனுக்கு தான் தெரியும் இல்லையா? நாம அந்த நிலையில இல்லை. அவங்களுடைய பக்தியை உணர்ற பக்குவத்துல நாம கிடையவே கிடையாது. அதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே ஜடபாரதருடைய அதாவது இன்னர் ஸ்டேட்டஸ் வந்து அவங்க அப்பாவுக்கு கண்டிப்பா தெரியாது. ஓகே, ஒருவர் அந்த நிலையை அடைந்து விட்டால் இந்த வைத்தி சாதன பக்தி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் ஆல்ரெடி வந்து பாவ பக்தியில வந்து குடி கொண்டாச்சு இல்லையா? ஒரு ஸ்டேஜை கடந்து போன பிறகு இப்ப நம்ம ஒரு மெடிக்கலோ என்ஜினியரிங்கோ இல்ல டாக்டரோ சாரி ஏதோ வக்கீலுக்கோ படிக்கிறோம்னா 4வது வருஷம் போன பிறகு மீண்டும் நாம ஃபர்ஸ்ட் இயர் சிலபஸ் கண்டிப்பா உட்கார்ந்து எக்ஸாம் எழுத மாட்டோம் இல்லையா? நம்முடைய ஃபோக்கஸ் நெக்ஸ்ட் லெவல்ல தான் போகும் இல்லையா? அது போலதான் ஒருத்தர் வைதி சாதன பக்தியை கடந்தால் அவர்களுடைய நிலை வந்து எதுல போய் நிற்கும்? ராகானுகா பக்தி. ராகானுகா பக்தியில வந்து ஸ்திரமாகி விட்டால் அதன் பிறகு பாவம், அதுக்கப்புறம் பிரேமை. ஓகே, இயல்பிலே அவர்கள் அந்த ஒரு குவாலிட்டியோட இருப்பாங்க. ஓகே, சரிக்கு விழுறது வந்து இந்த அதாவது இந்த பூமண்டலத்திற்கு சாரி இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட குணங்களால. ஆனா அவர்கள் ஆற்றக்கூடிய பக்தியினுடைய பாவம் வந்து எப்பவுமே முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்கும். ஓகே, ஸோ இங்கே மானுட பரதர் தன் தந்தையின் முன்பு ஒரு மூடனை போன்றே நடந்து கொண்டார். அதாவது அப்படி செய்தால்தானே மானுட பரதர் உபதேசத்திற்கு பயனற்றவர் என்று கருதி அவர் தந்தை அவருக்கு மேலும் மேலும் உபதேசித்ததை நிறுத்துவார். ஏன்னா அவருக்கு அதுலலாம் ஈடுபாடே இல்லை. ஸோ அது எல்லாமே வந்து கர்மகாண்டா இல்லையா? அந்த செயல்கள் எல்லாம் அவர் கத்துக்கணும்னு விருப்பப்படலை. அவர் அதை கத்துண்டா மற்ற அண்ணன்மார்களை போல அவருமே வந்து அதாவது வேத சாஸ்திரங்கள் விற்பனராகி இல்லையா விப்ராவாகி மற்றும் வந்து அந்த சடங்குகளை புரிவதற்கான அந்த ஒரு செயல் தான். அவர் ஆல்ரெடி அதெல்லாம் முடிச்சுட்டு தானே வந்திருக்கார் இல்லையா? பரத மகாராஜாவா இருந்தப்போ யஜ்ஞங்களை செய்துதான் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்திருக்கார். ஸோ மீண்டும் அதையே அவர் செய்யறது வந்து தட் இஸ் அ வேஸ்ட் திங் இல்லையா? அதுக்கு அதுல நாட்டம் கொண்டு செய்ய முடியாது. இன்னும் நம்ம எப்பவுமே அடுத்தத நிலையை பத்தி தான் நம்ம யோசிப்போமே தவிர நம்ம கீழே இருந்த நிலையை பற்றி நாம கண்டிப்பா யோசிக்க மாட்டோம் இல்லையா? பக்தியில வந்து ஒன்றை கடந்த பிறகு பின்னோக்கி நாம செல்லக்கூடாது. ஓகே, ஸோ அந்த பாவம் ஸோ ஏன்னா அது பாவத்துக்கு உணர்தலுக்கு உட்பட்டது. ஸோ யார் எவ்வளவு உணர்றாங்கன்றது பொறுத்து தான் அது. ஸோ அவர் எதிலுமே நேருக்கு மாறாகவே நடந்து கொள்வார். அப்பதான் அப்பா வந்து தன்னை ஒரு பைத்தியக்காரன் நினைச்சு விட்டுருவாருன்றதுக்காக ஸோ அந்த ஒரு செயல் அதாவது நம்ம மலம் கழித்து விட்டு கால் கழுவ வேண்டும் என்றால் முதல்ல கழுவிட்டு போய் உட்காருது அப்படின்னா அது என்ன முட்டாள்தனம் தானே நினைப்பாங்க. இவனுக்கு மூளை வேலை செய்தா இல்லையா தான் நினைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து வெளிப்புற தோற்றத்துல அவரை ஒரு அதாவது ஒரு பைத்தியக்காரனை போல அவர் வந்து இது பண்றாரு. ஆக்சுவலி பாவம் பண்றாரு. அப்பதான் அவர் அப்பா வந்து இவனுக்கு எது சொல்லி கொடுத்தாலும் புரிய போறது இல்லை, அதனால விட்டுறலான்ட்டு விட்டுருவாரு. இருப்பினும் அவர் தந்தை அவருக்கு வசந்த காலத்திலும் இப்ப இந்த காலகட்டங்களில் கோடை காலத்திலும் வேதங்களை உபதேசிக்க ஏன்னா மண்டையில நிறைய ஏறும் இல்லையா? ஸோ குளிர்காலமும் மற்றும் வந்து மழை காலத்திலுமே நமக்கு வந்து அதாவது நம்ம வந்து தூக்கம் இந்த இதுக்கெல்லாமே அதிகமாக ஆட்படுபவர்கள். ஆனா வெயில் காலத்துல சாமானியமா தூக்கமே வராது இல்லையா? அதனால வந்து மூளையுமே வந்து ஷார்ப்பா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனால அவருடைய தந்தை வந்து அவருக்கு அதையெல்லாம் உபதேசிக்கணும்னு நினைச்சார். ஆனால் அவருக்கு ஓம்காரத்துடன் கூடிய காயத்ரி மந்திரத்திலையுமே சொல்லி கொடுத்தணும்னு நினைச்சாரு.
வியகாருதினை, அதாவது அந்த ப்ராசஸ், நம்ம அதாவது வேத உச்சாரணங்கள் எப்படிலாம் என்னென்ன வேத உச்சாரணங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பற்றியுமே சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சார். ஆனா 4 மாதங்கள் கடந்த பிறகும் கூட அவர் தந்தையால் தன் முயற்சியில் வெற்றி பெற முடியவில்லை. அவரால் அது முடியவே இல்லை. ஏன்னா இவர் தான் ஆப்போசிட்டா எல்லாமே வந்து செயல்படுறாரு இல்லையா, அதனால அவருக்கு வந்து அது முடியறதே கிடையாது. ஏவம் ஸ்வதனுஜ அனுராக வேஷித சித்தः சௌசாத்யயன விரத விரத நியம குர்வ அன்வ சுஷூர்ஷாநதி ஔபகூர்வானக்க ககர்மாணி அனி அனபியுக்தானி அபிஸ்மா சமானுஷ்டேன பாவ்யம் இதி அசத் ஆக்ரஹ புத்திரம் அனுசாஷ்ய ஸ்வயம் தாவத் அனதிகத மனோரத காலேன பிரமத்தேன ஸ்வயம் கிரஹ ஏவ பிரமத்த உபசம் ஹ்ருதஹ. இப்போ மானுட பரதர், அதாவது ஜடபாரதருடைய அந்தன தந்தை தனது மகனை தனது இதயமும் ஆத்மாவுமாக கருதினார். ஏன்னா கடைசி பசங்கனாலே வீட்டுல வந்து எப்பவுமே செல்ல பிள்ளைகள் இல்லையா. சோ இவர் வந்து அவரை காட்டிலும் பெரியவர்கள் தான் முதல் மனைவியினுடைய பிள்ளைகள். அதனால இவர் மீது ரொம்ப பாசம் வச்சிருந்தார். தனது மைந்தனுக்கு முறையான கல்வி அளிப்பதே நன்றி என்று கருதினார். எல்லா தந்தைகள் நினைக்கிற மாதிரிதான் அவருமே. வெற்றி தராத இம்முயற்சியில் அவர் ஆழ்ந்து தனது மைந்தனுக்கு பிரம்மச்சரிய நெறிகள், வேத விரதங்களை மேற்கொள்ளுதல், வேதங்களை கற்றல், ஒழுங்குமுறை விதைகளை கடைபிடித்தல், இதெல்லாம் அவர் சொல்லிக் கொடுக்க வேண்டியது வந்து முக்கியம். அதெல்லாம் வந்து சொல்றார். ஆன்மீக குருவுக்கு சேவை செய்தல், நெருப்பு வேள்வியினை அர்ப்பணித்தல், யக்னங்களே செய்து முடிச்சாச்சு அவர் ஆல்ரெடி. அவருடைய தந்தை ரிஷபதேவரிடத்துமே அவரே ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா இருந்தா எல்லாமே பண்ணியிருக்கார். ஸோ அதெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயமே அவருக்கு. அதெல்லாம் கடந்து வந்ததால இப்போ வெறுமனே அவர் வந்து அந்த மாதிரி நிலையில அவர் இருக்கணும்னு நினைக்கிறார். ஆசதா சர்வகாலமும் இறைவனை எண்ணக்கூடிய அந்த மனசு. தனது முயற்சிகள் அனைத்திலும் அவர் தோல்வியே கண்டார். தன் மைந்தர் ஒரு கற்றறிந்த அறிஞனாக வருவான் என்று அவர் கருதினார் இல்லையா, அதெல்லாம் சொல்லி கொடுத்தார். ஆனா எல்லோரையும் போல அந்தனரும் தன் குடும்பத்தில் மீது அதிக பாசம் உடையவராக இருந்தார். 100% இல்லையா. ஒரு நாள் இறந்து போவோம் என்பதை அவர் எண்ணவே இல்லை இல்லையா. அதிகமாக பற்று இருப்பவர்கள் மரணத்தை பத்தி சிந்திக்க மாட்டாங்க. சோ இதுதான் நிரந்தரம் என்று வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் அவர்கள். அததான் இந்த அந்தனருடைய தந்தையுமே செய்கிறார் என்று இந்த இடத்துல மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. ஆனால் மரணமோ யாரையுமே மறக்காது இல்லையா. யாரையுமே மறக்காது. அந்த சமயத்துல காலன் எப்பொழுது எங்கே ஆட்கொள்வான் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அவன் ஆல்ரெடி வந்து இன்னாருக்கு இந்த சமயத்துல வந்து ஏற்படணும்ன்ற அந்த இதை வந்து அவனிடத்துல அந்த செக்லிஸ்ட் எல்லாம் இருக்கும் இல்லையா. அதாவது செக்லிஸ்ட் சொல்றேன், அதாவது மரணத்தினுடைய எந்த சமயத்துல எடுக்கணும்ன்றது வந்து அந்த லிஸ்ட் மொத்தமே வந்து இருக்கும். ஸோ சரியான நேரத்தில் மரணம் வந்து அவரை அள்ளி கொண்டு போயிற்று. ஸோ அவருமே வந்து மரணம் அடைந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. எதிர்காலத்தில் மரணம் தம்மை எடுத்துக்கொண்டு போய்விடும் என்பதை மறந்திருப்பவர்களே இல்வாழ்க்கையில் அதிக பற்றுடையவர்களாக இருக்கின்றனர். 100%. எவ்வளவு நாம வந்து எதிர்பார்ப்புகளோடும் இல்லையா ஏக்கங்களோடும் இந்த அதாவது இல்வாழ்க்கையை நாம வந்து அதிகமாக நம்ம ஈர்ப்புடைய ஒரு வஸ்துவாக நினைச்சு நாம் செயல்படுறோமோ அது வரைக்குமே நாம பற்றடுத்த நிலையில வந்து நம்மளால பக்குவம் அடைய முடியாது. எதையுமே யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் இருக்காது. ஜென்டல்னஸ் ஓகே, அதுவுமே வந்து குறைவா இருக்கும். மனித வாழ்வின் கடமை என்பது அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதாகும். என்ன பிரச்சனை? முதல்ல நமக்கு எல்லாமே வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன சொல்லுங்க? உண்ணுதல், உறங்குதல் இல்லையா. இதெல்லாமே வந்து இதுக்கான விவஸ்தைகள் எல்லாம் நம்ம பண்ணிக்கணும் இல்லையா. உறங்குதல், உணருதல் இல்லையா, இப்படி எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். இல்லைன்னா அதுக்கு அந்த ஜீவனத்துக்கு ஏற்பாடு இதெல்லாம் டென்ஷன் தான் நமக்கு. ஸோ மேலும் வந்து நம்ம அதாவது இந்த பிரச்சனைகள் என்னது, நம்ம பிறக்கிறோம், வளர்கின்றோம் இல்லையா, மரணம், அடுத்து மூப்பு, வியாதி இல்லையா, பிறப்பு, இந்த 4 பிரச்சனைகள் மேஜர் திங்ஸ் ஆக்சுவலி இல்லையா. ஸோ பிறக்காம இருக்கிறது மேன்மை. ஆனா ஒரு முறை பிறந்த பிறகு மரணத்தை நாம அவாய்ட் பண்ண முடியாது இல்லையா. அதை நாம ஸ்வீகரித்து தான் ஆக வேண்டும். இந்த பிறப்புக்கும் மரணத்துக்கும் இடையில நமக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம என்ன செய்யறோம்? ஆக்சுவலி வயோதிகத்தை அடையும் பொழுது மிக மிக கடினமான ஒரு வாழ்க்கையை வந்து நாம உணர்கின்றோம். மேலும் வந்து வியாதி வந்த பொழுது
அப்பொழுதும் நம்மளால வந்து பேலன்ஸ் பண்றது மிக மிக குறைவு. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கு பிறப்பு, இறப்பு, மூப்பு, வியாதி இந்த பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காண்பதுதான் மிக மிக முக்கியமானதாகும். ஆனால் மக்கள் குடும்ப செயல்கள் மற்றும் கடமைகளில் பற்றுடையோர் மரணத்தை மறந்திருந்தாலும் மரணம் அவர்களை மறப்பது கிடையாது இல்லையா? திடீரென்று அவர்கள் அமைதியான குடும்ப வாழ்க்கை என்னும் நிலையிலிருந்து தூக்கி எறியப்படுகின்றனர். 100%. ஒருவன் தான் இறந்திட நேரும் என்பதை மறக்கலாம், ஆனால் மரணம் அவனை என்றைக்குமே மறக்காது. மரணம் எப்பொழுதும் சரியான தருணத்திலேயே வருகிறது. எந்த காலத்துல மரணிக்க வேண்டுமோ அதுக்கேற்றவாறு. மரண டேட் நமக்கு தெரியாது, ஆனா அந்த மரணம் நம்மளை அணுகும் பொழுது அதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். மானுட பரதனின் அந்தன தந்தை தன் மைந்தனுக்கு பிரம்மச்சரியத்தை பற்றி எடுத்து குறிக்க, அதாவது வர்ணாசிரமம் அப்பே நான் சொன்ன மாதிரி இல்லையா, சதுர் புருஷார்த்தங்களை பத்தி அவர் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறார். ஆனா ஜடபாரதர் வந்து அதை வந்து ஏத்துக்க மனசில்லை. ஆனால் வேத முன்னேற்ற முறையினை மேற்கொள்வதற்கு தன் மைந்தனின் விருப்பமின்மை காரணமாக அவர் முயற்சி வந்து தோற்று போனது. ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு என்னும் பக்தி முறையினிலே மானுட பிரதர் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதிலே கருத்துடையவராக இருந்தார். ஸோ ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா, அந்த நிலையிலிருந்து அவர் செயல்பட நினைக்கிறார். மேலும் தனது தந்தையின் வேத உபதேசங்களை பற்றி அவள் கவலையே படலை இல்லையா. உள்ளுக்குள்ள அவர் அதை பத்தி கவலைப்படலாம். ஆனா வெளிப்புற தோற்றத்துல அவர் என்ன சொல்லி கொடுத்தாலும் அதுக்கு ஆப்போசிட்டான விஷயங்களே செய்கிறது இல்லையா. ஸோ அதை வந்து அது ஒரு படித்து புரிந்தவர் நபரோட அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குமோ அவ்வாறு வந்து அவர் செயல்படுத்திருக்கு. ஸோ ஒரு அஞ்ஞானவாதி எவ்வாறு செயல்படுவாரோ அந்த மாதிரி செயல்படுறார். ஸோ ஒரு சாதாரண மனிதனுக்கு வேத நெறிகள் இன்றியமையாதுதான். எஸ், நாம் எல்லாருமே சாதாரண நாம் எல்லாமே வேத சாஸ்திரங்களை கண்டிப்பா பின்பற்றணும். ஆனால் ஒரு தூய பக்தி தோண்டலை நினைவு பெற்ற பிறகு அவர்கள் இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து அவங்க ஈடுபட வேண்டிய அவசியம் கிடையாது. யாரும் அவற்றை தவிர்க்கவும் முடியாது. ஆனால் ஒருவன் பக்தி தொண்டின் நிறைவில் எய்தும் பொழுது வேத நெறிகளை பின்பற்றுவது அத்தனை முக்கியம் அல்ல. ஏன்னா ஹையர் பிளாட்ஃபார்ம் போன பிறகு மீண்டும் வந்து லோயர் பிளாட்ஃபார்முக்கு வந்து சாதனை வந்து நம்ம செய்ய வேண்டியதில்லை. ஸோ பகவான் கிருஷ்ணர் அர்ஜுன வேத நெறிகளுக்கு மேல் உள்ள நிலையினை வந்து உன்னத நிலை, அதாவது நிஸ்திரைகுண்யா என்ற அந்த நிலைக்கு வந்து உயரும்படி வந்து அறிவுறுத்துகிறார். திரைகுண்ய விஷயா வேதா நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுனா நிர்பந்தோ நித்திய சத்வஸ்தோ நிர்யோக க்ஷேம ஆத்மவான் இல்லையா. திரைகுண்யா 3 குணங்களால் தான் இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால் தான் வந்து வேதங்கள் அனைத்துமே விளக்கி பேசும் இல்லையா. ஃப்ளவரி வேர்ட்ஸ். அதுதான் வியாசதேவர் வந்து வியாசதேவர் வந்து மனம் உடைந்து போயிருக்கார் இல்லையா, கவலையா இருக்காருன்றத நம்ம முன்னாடி இருந்த சாப்டர்ஸ்ல படிச்சிருக்கோம் இல்லையா. ஃபர்ஸ்ட் கேண்டோலே வருது. ஸோ அதற்கு வந்து அவருடைய குருவா இருக்கக்கூடிய நாரத மகரிஷி வந்து அவருக்கு வந்து நீ வந்து நிறைய வந்து பகவானுடைய புகழ் ஆரங்களை எல்லாம் நீ வந்து சொல்லல, அதாவது சதுர் புருஷார்த்தங்களுக்கு நீ ஆற்றி இருக்கக்கூடிய தொண்டை காட்டிலும், அதாவது பகவானுடைய லீலைகளும் அவருடைய புகழாரங்களை வந்து நீ வந்து புகழாரங்கள் சூட்டவில்லை. கம்பேர் பண்ணும்போது இது ஒரு வாட்டி பண்ணியிருந்தா இது 100 வாட்டி பண்ணியிருப்பாங்க அந்த ரேஷியோ. அப்படின்னா அந்த அளவுக்கு சதுர் புருஷார்த்தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்யப்பட்டது. அதனால இன்றைய வரைக்குமே நாம் எல்லாருமே ஏன் வந்து தெய்வ வழிபாடுல கன்ஃபியூஸ் ஆகிறோம்னாக்கா அவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டதுனால்தான். வேதங்களால் சொல்லப்படக்கூடிய வார்த்தைகள் வந்து நம்ம வந்து அந்த ஃப்ளவரி வேர்ட்ஸ்ல வந்து மாட்டிக்கவே கூடாது. ஓகே. ஸோ அது எல்லாமே வந்து நாம எந்த எதிர்பார்ப்புமின்றி செயல்பட்டால் ஆட்டோமேட்டிக்கலி அது பக்தி பாவத்தை கொடுக்கும். ஓகே. அர்ஜுனா அவற்றை கடப்பாய், இருமையங்களற்று இன்ப துன்ப கவலைகள் அறுத்து தன்னில் நிலை பெறுவாய். அதாவது செல்ஃப் கான்செப்ட், செல்ஃப் ரியலைசேஷன், அதுல வந்து அமரணும் அப்படிங்கறது வந்து சொல்றாரு. மாதாஜி, இதுல ஒரு சந்தேகம் மாதாஜி. ஒருவன் முற்றிலும் பகவானின் பக்தி தொண்டில் ஆர்வமுடையனாக இருக்கும் பொழுது அவன் வேதங்கள் கூறும் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்ற தேவையில்லை அப்படின்னு. அப்ப அப்படின்னா அது என்ன மாதாஜி? அது அப்படின்னா அவர் வந்து இந்த ஹையர் லெவல் அட்டைன் பண்ணியிருப்பார் மாதாஜி, பாவம், பிரேமை, அந்த மாதிரி முற்றிலும் ஃபுல் பர்ஃபெக்ட். ஓகே. பியூர் டிவோட்டி, உத்தம அதிகார நிலையில இருப்பார். உத்தம அதிகார நிலையில இருக்கிறவங்க கனிஷ்ட அதிகாரி செய்யக்கூடிய செயல்கள்
அவருடைய இதுக்காக செய்ய வேண்டியதில்லை. ஆனா அடுத்தவங்களுக்கு வந்து இப்போ ப்ரீச்சிங் பண்ணும்போது கூட பாத்தீங்கன்னாக்கா உத்தம அதிகாரி நிலையில இருந்தா மத்தியம அதிகாரி நிலையில வந்து தான் எடுத்துரைக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுறது. ஏன்னா உத்தம அதிகாரி நிலையில இருந்து எடுத்துரைக்கிறது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து கனிஷ்ட அதிகாரியாலேயே முடியவே முடியாது. அட்லீஸ்ட் மத்தியம அதிகாரி ஓரளவுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா கனிஷ்ட அதிகாரிக்கு வந்து முடியாது. ஸோ இங்க பிரபஞ்சத்துல இருக்கிறது நான் 95% வந்து கனிஷ்ட அதிகாரிகள் தான். ஆனா அந்த கனிஷ்ட அதிகாரிகளை வந்து நாம அட்லீஸ்ட் மத்தியம லெவலுக்காவது இழுத்துட்டு வரணும்னா உத்தம அதிகாரி மத்தியம லெவலுக்கு வந்து அதை வந்து எடுத்துரைக்கணும். ஸோ அப்போ அது ஈஸியா இருக்கும். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे राम